வெல்கம் டு பிருந்தா சேகர் யூடியூப் சேனல். நான் என்னோடய பள்ளியில் வேலை செய்கிற தாளாளர் தந்தைக்கு பிறந்தநாள் வந்தது. அவங்களுக்காக ஒரு வாழ்த்து மடல் எழுதினேன். அதை உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்பு அன்னை அமலோற்பவமும் ஆசை தந்தை இருதயமும் இறைவனிடம் வேண்டி ஈன்றெடுத்த 8வது மகன் இவர். நல்லறிவும் நல்லுணர்வும் நல்விகித அமைப்புடன் இருக்க சொல்லருமை தன்னிடம்தான் உள்ளதென்று உணர்ந்து ஓய்ந்திடாமல் நித்தம் உழைக்க நத்தம் நமக்களித்த நாயகர் இவர். தந்தை தாய் சொல் கேட்டு புத்தியில் அவற்றை போட்டு புனிதமாய் செயலில் காட்டு என்று பளிங்கு போல் பாரில் உயர தன் எண்ணமதை வண்ணமயமாக்கி 1979 இயேசு சபையில் இணைந்த இளவல் இவர். தன்னடி போற்றி நிற்கும் தாகமுள்ள மக்கள் மகிழ உயிரினும் மேலான ஆன்மீகத்தை இப்பூவுலகில் அறிவிக்க 1991 நவம்பரில் குருப்பட்டம் பெற்றவர் இவர். பாரெல்லாம் உன்னை புகழ ஊரெல்லாம் நீ காத்து மகிழ நற்செய்தி பணிபரப்பும் நல்லதோர் வீணை செய்து 65 வயதை எட்டிய 25 வயது இளைஞன் இவர். உன்னதப்படியில் மாணவர்களை ஏற்றி ஒளிமய வாழ்வில் ஊக்கமளித்து உயர்த்தி வளமை பெற்று வாழ்வில் மிளிர கல்வியியல் கல்லூரியில் கருத்துடன் அளித்த கல்வி செல்வமான கணிதம் கரும்பாய் இனிக்க வைத்த பெருமை மிக்க பேராசிரியர் இவர். ஆசான் சொல்லை நம்பு, அதுதான் அறிவின் அம்பு, தோன்றா அறிவை துலக்க துணையாய் ஆசான் உண்டு என்று 4 ஆண்டுகள் தூய வளனார் கல்லூரியில் முதல்வராய் முன்னிலை வகித்தவர் இவர். கல்வியைப் போல் அறிவும் அறிவினைப் போல கருணையும் அக்கருணையைப் போல பலவித ஊக்கங்கள் செய்யும் திறனும் ஒரு சேர நிகரின்றி பெற்று மேகாலயாவில் உள்ள வில்லியம் நகரில் கல்வியியல் கல்லூரியில் புகழுடன் பூத்தவர் இவர். செம்பருதி ஒளிபெற்று பொன்னிலவு புகழ் பெறுவது போல் உன் வருகையால் என் லோயோலா மேல்நிலைப்பள்ளி பெருமை பெற்றது. எமது தாளாளர் தந்தை ஜேசுதாஸ் சேசா அவர்களே, தங்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் தந்தையே. நீர் வாழ்க வளமுடன் நலமுடன் மகிழ்வுடன் என்று வாழ்த்த வயதின்றி வணங்குகின்றேன். இங்கனம் உங்கள் பிருந்தா சேகர். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, என்னோடய வேர்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் யுவர் சப்போர்ட்.